ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து சின்ன குழந்தைங்களுக்கு நெஞ்சு சளி இரும்பல்லாம் வருதில்ல, அதுக்காக ஒரு கஷாயம் பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்து அதை சூடு பண்ணிக்கிட்டு அதில் 1/2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். அப்புறம் 2 மிளகு இடித்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் பெப்பர் தூள்லாம் சேர்க்க வேண்டாம், இடித்து சேர்க்குறது தான் நல்லது. அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஜீரகம், அப்புறமா இஞ்சியை வந்து நல்லா இடித்து சேர்த்துருக்கேன். அதே மாதிரி பூண்டையும் உரிச்சிட்டு இடித்து சேர்த்துருக்கேன். இது பேர் கற்பூரவள்ளி. இது சேர்க்கலனாலும் பரவாயில்ல, பட் அது சேர்த்திங்கன்னா நல்லா குணமாகும். அப்புறமா லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நம்ம 1/2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கோம், அது 1/4 கப் அளவு ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்கணும். அதுதான் கரெக்டான இது. நல்லா ஆற வச்சு கொடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அவர் சேனல்.